பல படங்களில் நடிச்சிருந்தாலும் பிக் பாஸ் நிகழ்ச்சி தான் ஓவியாவுக்கு இன்று வரை மிக பெரும் அடையாளமாக இருக்குது. மனதில் பட்டதை பளிச்சுன்னு பேசக்கூடிய குணமும் துரு பேச்சும் இவர்களை ரசிகர்கள் மத்தியில் வெகு சீக்கிரமாக கொண்டு போய் சேர்த்தது. அதன் காரணமாக இவருக்கு தனி ஒரு ஆர்மியை தொடங்கி அட்ராசிட்டி செய்த சம்பவம் நடந்தது. அதை அடுத்து ஒரு சில படங்களில் நடித்த ஓவியா இப்போது சிறு இடைவெளிக்கு பிறகு மீண்டும் தமிழில் சம்பவம், ராஜபீமா, பூமர் அங்கிள் உள்ளிட்ட படங்கள் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் சமீபத்தில் இவங்க அளித்த ஒரு பேட்டியில் தன் வாழ்க்கையில் நடந்த பல விஷயங்களை குறித்து வெளிப்படையாக பேசியிருக்காங்க. அதில் தனக்கு இருந்த ரிலேஷன்ஷிப், ஏமாற்றம், அட்ஜஸ்ட்மெண்ட் உள்ளிட்ட பல விஷயங்களை குறித்து அவங்க மனம் திறந்து பேசியிருக்காங்க. அந்த வகையில் ஓவியாவுக்கு ஏகப்பட்ட ரிலேஷன்ஷிப் இருந்துதான், ஆனால் அதில் ஒன்று கூட எனக்கு செட் ஆகலைன்னு சொல்லி அவர் ரொம்பவே கூலாக கூச்சமே இல்லாமல் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தன்னை நிறைய பேர் யூஸ் செய்து கொண்டார்கள் என்று பகீரும் கிளப்பியிருக்காங்க. அதற்கான காரணத்தையும் அவங்க தெரிவிச்சிருக்காங்க. அதாவது ஓவியாவிடம் சில பேர் நன்றாக பழகிவிட்டு பிறகு பணத்தை வாங்கி ஏமாற்றி விடுவார்களாம். அப்படி பண விஷயத்தில் அவங்க நிறையவே ஏமாந்து விட்டதாக கூறப்படுது. ஆனால் இது எல்லாம் வாழ்க்கையில் நடப்பது தான் சொல்லி அலட்டிக்கொள்ளாமல் கேஷுவலாகவும் பேசியிருக்காங்க. மேலும் சினிமாவில் நடக்கும் அட்ஜஸ்ட்மெண்ட் பற்றி அனைவரும் வெளியில் சொல்லணும், பெண்கள் தைரியமாக இருக்கணும்னு சொல்லி அறிவுரையும் அவங்க கொடுத்துருக்காங்க. இவ்வாறாக தனக்கு இருந்த ரிலேஷன்ஷிப் பற்றி ஓவியா வெளிப்படையாக தெரிவித்தது ஆச்சரியத்தை தெரிவிப்படுதுன்னு சொல்லி நிறைய சினிமா வட்டாரங்கள் பேசுகிறாங்க. இதெல்லாம் தாண்டி பிக் பாஸில் மறுபடியும் ஓவியாவை கூப்பிட்டுருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளங்களே இப்போ வைரலாக போயிட்டுருக்கு. ஆரம்பத்தில் பிக் பாஸ் சீசன் 1 பார்த்தீங்கன்னா ரொம்பவே சாதாரணமாக தான் ஓவியா இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய இன்னசென்ட் மக்களுக்கு பிடிச்சதுனால அவங்களுக்குன்னு தனியாக ஒரு ஆர்மியை கிரியேட் பண்ண ஆரம்பித்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸ் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா நிறைய காதல், நிறைய விஷயங்கள் நடந்தது. இதெல்லாம் தாண்டி அவங்க வெளியில் வரும்போது அவங்களுக்குன்னு ஒரு மிகப்பெரிய சப்போர்ட் இருந்தது. அந்த சப்போர்ட் வச்சு நிறைய படங்கள் அவங்க யூஸ் பண்ணியிருக்கலாம். ஆனால் அடுத்தடுத்து அவங்களுக்கு பட வாய்ப்புகள் வரவேலைன்னு சொன்னதாக குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாமல் 90 ml அப்படின்ற ஒரு பிட்டு படத்தில் நடிச்சிருக்காங்க. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா லிப்லாக் சீன்ஸாக இருக்கட்டும், பேச்சாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்பவே வல்கராக இருந்ததுனால அந்த படம் ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு ரொம்பவே ஹர்ட் ஆகிற அளவுக்கு ஓவியா மேலே நிறைய கடுப்புகள் ஏற்படுதுன்னே சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் ரீஎன்ட்ரி கொடுக்குற மாதிரி நிறைய படங்களில் ஓவியா வந்தாலுமே கூட ஃபேமிலி ஆடியன்ஸ் அவங்களால மறுபடியும் பிடிக்க முடியுமா அப்படின்றது மிகப்பெரிய ஆச்சரியம்னே சொல்லலாம். அது மட்டும் கிடையாது, இவங்க வாழ்க்கையில் நிறைய இழந்ததாக அந்த பேட்டியில் சொல்லும்போது இவங்ககிட்ட சொன்ன விஷயம் என்ன, நீங்கள் என்ன குழந்தையா எல்லாத்தையுமே ஏமாந்துக்கிறீன்னு சொல்லி அந்த ஆங்கர் கேட்டிருக்காங்க. ஏமாறத்துக்கு குழந்தைத்தனம் முக்கியம் இல்லை, நம்பிக்கையாக இருந்தால் மட்டுமே போதும், நம்ம எல்லாருமே ஏமாற்றிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே தெளிவாக பேசியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இவங்க பிக் பாஸ் விட்டு வந்ததுக்கப்புறம் பட வாய்ப்புகள் நிறைய இல்லாதனால நிறைய யோசிக்க ஆரம்பிச்சு இந்த மாதிரி சிந்தனை பூர்வமாக பேசுகிறாங்கன்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றளவும் அந்த ஓவியா ஆர்மியில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருந்தாலுமே கூட, ஓவியாவுக்குன்னு தனி ஃபேன்ஸ் இருந்தாலுமே கூட அவங்க படம் பண்ணால் மட்டும்தான் அடுத்த லெவலுக்கு போக முடியும். அடுத்தடுத்து அவங்க நிறைய படம் பண்ணால் மட்டும்தான் இவங்க முன்னணி நடிகையாக மாற முடியும் அப்படின்றது பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஓவியா பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ட்ரெண்டிங் நியூஸ் சேனலில் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணுறங்க. அண்ட் கீழே இருக்க பெல் பட்டனை மறக்காமல் தட்டி விட்டு போங்க மக்களே. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நாங்களும் நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.